ஏ மனிதா, உரக்க கூறுகிறேன். என் வேதனைக்கு காடுகள், மலைகள், ஆறுகள், கடல் போன்றவை படைப்புகளாகும். நான் பசுமையாக இருந்தால் தான் உங்களுக்கு சிறந்த வாழ்க்கை தர முடியும். மனிதா, உனக்கு நான் சுத்தமான காற்று, தண்ணீர் மற்றும் உணவை தெரியேன். எனது சூழல் தூய்மையாக இருந்தால் தான் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். ஆனால் மனிதனே உன்னால் எனது நீர், நிலம், காற்று என அனைத்தும் மாசு இழந்து வருகிறது. மரத்தை வெட்டி என்னை சூடாக்கினார். காடழித்து கழிப்புற்றாய் ரசாயனங்களா மண்வளம் கெடுத்தார். கல்விகளை கலந்து நீரை மாசுபடுத்தினார். மணல் விற்று மனம் வகிந்தார். காற்றை விட்டு வைக்காமல் மாசுபடுத்தினார். உரிமையை சின்னமா பூமி என்பதாலோ பல பாதகத்தை செய்தார். செயல்களை தாங்க முடியவில்லை. நானும் ஏதேதோ அவதாரம் ஏற்றேன். புயலாய், பூகம்பமாய், வெள்ளமாய், கடல் சீற்றமாய். ஆனால் நீங்கள் எதை பொருட்படுத்தாமல் செயல்களை தொடங்குகிறார். மனித வளம் காக்க இயற்கை வளம் பேணும். மரக்கன்றுகளை நடு. மலையை நான் கொள்கிறேன். நீர்நிலைகளை குப்பைகளை கொட்டாதே. நெற்றியை ஒழித்திடு. நிலத்தை மாசு செய்யாதே. என்னை வெப்பமாக்காமல் பசுமையாக காத்திடு. ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். உயிர்ச்சூழலுடைய ஒரே கோலம் நான் மட்டுமே. என்பதால் மட்டுமே மனிதர்களை வாழ வைக்கும். நான் இல்லையே உயிரினங்கள் இல்லை, நீங்களும் இல்லை. நான் வளமுடன் வாழ்ந்தால்தான் நீங்கள், உங்கள் சந்ததிகள் ஆரோக்கிய மகிழ்வுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வார்கள். எனவே சூழலை அனைவரும் காத்திடுங்கள். என்னை வாழ விடுங்கள். நீங்களும் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.